ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு காரசாரமான காரப்பொடி மீன் குழம்பு. இந்த மீன் குழம்பு பாலூட்டும் தாய்மார்களுக்கும் சளி இரும்பலுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. வாங்க இது எப்படி செய்கிறது பார்க்கலாம். அதுக்கு ஒரு வானல் அடுப்பில் வச்சு 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அது கூடவே 2 ஸ்பூன் தனியா, 1.5லேருந்து 2 ஸ்பூன் மிளகு, 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு சுக்கு, இதை எல்லாத்தையும் நல்லா வறுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 20 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை மட்டும் மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மீன் குழம்பு எப்பவுமே மண் சட்டியில் செஞ்சால் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக மண் சட்டி அடுப்பில் வச்சு அது காய்ச்ச உடனே கொஞ்சம் எண்ணெய் விட்டு தாளிப்பு வடமாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்து நல்லா பொரித்து வந்த உடனே சின்ன வெங்காயம், தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உங்கள்கிட்ட தாளிப்பு வெங்காயம் இல்லைன்னா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். தக்காளியை வதக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சா நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். இந்த தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுருங்க. அதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். அது கூடவே ஒரு தக்காளி பழம் சின்னதாக இருந்தால், நான் இன்றைக்கி பெருசாக இருக்கிறதுனால அரை தக்காளி பழத்தை கரைச்சி வச்சுக்கிறேன். அது கூடவே மஞ்சள், தேவைக்கிறப்ப உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ திறந்து பார்த்தா தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு, பாலூட்டும் தாய்மார்களாக இருந்தால் அவங்க பூண்டை நிறையவே சேர்த்துக்கலாம். அது ரொம்பவே நல்லது. இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கின உடனே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இதெல்லாம் வதங்கின உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே 3லேருந்து 4 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி நான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தனி மிளகாய் தூளும் கொத்தமல்லி தூளும் சரிசமமாக எடுத்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒருக்கா கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். இந்த கேப்பில் அந்த வறுத்து வச்சுருக்கோம்ல தனியா, மிளகு எல்லாம் அதை எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாட்டும் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். ஃப்ளேமை மீடியமாக வச்சு கொதிக்க வைங்க. இந்த ஸ்டேஜில் குழம்பு நல்லா திக்காகி வரும். இது ஆற ஆற இன்னுமே திக்காகும். இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை அது கூடவே சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. ஏன்னா இது சின்ன மீன்றனால சீக்கிரமாக உடைஞ்சிரும். இப்போ மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் 1 ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் கருவேப்பிலை விட்டு தாளித்து இறக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்